ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு கிரில் சிக்கன் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நாங்க வந்த பிளேஸ் தான் ஹோட்டல் டெல்மா. இவங்க கிரில், தந்தூரி அண்ட் ஷவர்மாக்கு என் நாக்கு அடிமை. மெனுலாம் பார்க்காம ஸ்ட்ரெயிட்டா கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணிட்டோம். நல்ல ஜூஸியான கிரில் சிக்கனை எடுத்து அந்த மயோல டிப் பண்ணி ஒரு பைட் போனோம் பாருங்க. டேஸ்ட் வாஸ் ஜஸ்ட் வாவ். மேக்ஸிமம் எல்லாம் மயோவை டிப் பண்ணி சாப்பிடுவாங்க, பட் நான் அள்ளி சாப்பிடுவேன். உங்களுக்கு எந்த ஷாப்போட கிரில் அண்ட் தந்தூரி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபுட், டிராவல், vlogging, clothing பத்தி வீடியோஸ் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க. See you next video. Bye.